தினம் ஒரு கவிதையில் இன்று பூக்கள். செடியில் பூக்கும் பூக்கள் தன் நோக்கத்தை பூர்த்தி செய்வது இல்லை. சில பூக்கள் செடியிலே கருகி விழும் பூ, சில பூக்கள் இரு மனங்களை இணைக்கும் பூ, சில பூக்கள் தலையில் வைத்து காய்ப்பு, சில பூக்கள் இறுதி சடங்கிற்கு மாலையாய்ப்பு, சில பூக்கள் இறுதி ஊர்வலத்தில் வீதியில் போட்டு மிதிப்பு, சில பூக்கள் விற்காமல் குப்பையில் குவிப்பு. மலர்களுக்கு எத்தனை தவிப்பு! இயேசு கிறிஸ்து சிலுவையில் பூத்த 7 பூக்கள். சத்துருக்களுக்கு மன்னிப்பு, கள்ளனுக்கு நேசிப்பு, தாய்க்கு பொறுப்பு, தன்னை புரிந்து கொள்ளாததைக் கண்டு தவிப்பு, அனைவரும் ரட்சிக்கப்பட அங்கலாய்ப்பு, வந்த வேலை முடிப்பு, தன் ஆவியை பிதாவிடத்தில் ஒப்புவிப்பு. உங்களுக்கு பிடித்தமான வரிகளை கமெண்ட்ல சொல்லுங்க. God bless you.